இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரீஸா வண்டியில் வந்து நம்ம வந்து பிரேக் ஷூ வந்து மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீலை வந்து ரிமூவ் பண்ணி வெளில எடுக்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரேக் ட்ரம்மை வந்து கழட்டி வெளில எடுக்க போகிறோம். பிரேக் ட்ரம்மு ரிமூவ் பண்ணியாச்சு. பாருங்கள், பிரேக் ஷூ வந்து திக்னஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அதனால தான் வந்து இந்த வண்டியில் வந்து பிரேக் ஷூ வந்து மாற்ற போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஷூக்கு வர லாக் வந்து ரிமூவ் பண்ணி வெளில எடுத்துகிட்டு வரோம். டோருக்கு பார்த்தீங்களா, இதான் வந்து பிரேக் ஷூக்கு வர லாக். அந்த லாக்கை தான் வந்து ரிமூவ் பண்ணி வெளில எடுக்கிறோம். இது தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்ம கழட்டி வெளில எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கிற வந்து பிரேக் ஷூக்கு வர வந்து ஸ்ப்ரிங்கை வந்து கழட்டி வெளில எடுத்துட்டோம். இப்போ வந்து ஹேண்ட் பிரேக் கேபிளோட வந்து பிரேக் ஷூ வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ வந்து அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வெளில எடுத்துகிட்ருக்குறோம். பார்த்தீங்களா, பிரேக் ஷூ வந்து ரிமூவ் பண்ணி வெளில எடுத்தாச்சு ஃபுல்லாக. இதுதான் வந்து நம்மளுக்கு கழட்டி எடுத்த பழைய பிரேக் ஷூ. இப்போ புது பிரேக் ஷூ வந்து மாற்ற போகிறோம். பிரேக் ஷூ மாற்ற போகிறோம். புது பிரேக் ஷூ வந்துடுச்சு. இதுதான் நம்மளுக்கு புதுசாக வந்த வந்து பிரேக் ஷூ தெரியுதுங்களா. இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் கேபிள் வந்து இதை பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து உட்காரும். அதுதான் வந்து இப்படி தள்ளி பிடிக்கும். இதுதான் வந்து நம்ம ஹேண்ட் பிரேக் போட்டிங்கன்னா இந்த கேபிள் தான் வந்து பிரேக் ஷூவை வந்து அழுத்தி பிடிக்கும் தெரியுதுங்களா. இந்த கேபிள் தான் வந்து அழுத்தி பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் சிலிண்டர். இதுதான் வந்து நம்ம புதுசாக வாங்கியிருக்கிற 2 பிரேக் ஷூ. இப்போ பழைய பிரேக் ஷூலேருந்து லாக்கை கழட்டி இதில் மாட்ட வேண்டியது தான் தெரியுதுங்களா. பழைய பிரேக் ஷூ, புது பிரேக் ஷூ. இப்போ இதில் இருக்கிற அந்த லாக்கெல்லாம் கழட்டி இப்போ வந்து நம்ம புது பிரேக் ஷூவில் மாற்ற போகிறோம். பிரேக் ஷூவில் வந்து லாக்கெலாம் மாட்டியாச்சு. இப்போ வந்து புது பிரேக் ஷூவை வந்து உட்கார வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் கேபிளில் வந்து பிரேக் ஷூவை வந்து உட்கார வைக்க போகிறாரு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் பிரேக் கேபிள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட் பிரேக் கேபிளில் வந்து நம்ம உட்கார வச்சாச்சு. இப்போ வந்து தூக்கி மாட்ட வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஷூ உட்கார வச்சாச்சு. இப்போ லாக்கெலாம் வந்து மாட்டிகிட்ருக்கிறாரு. பிரேக் லாக் தெரியுது பார்த்தீங்களா, அந்த லாக்கை வந்து மாட்டிகிட்டு தெரியுதுங்களா. பிரேக் ஷூ லாக் அதெல்லாம் வந்து கரெக்டாக உட்கார வச்சுருமான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ரன்னிங்கில் வந்து நம்மளுக்கு பிரேக் ஷூ பிடிக்கும். ஒரு வாட்டி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து ட்ரம்மை தூக்கி மாட்ட வேண்டியதான். பிரேக் ட்ரம்மை எடுத்து கரெக்டாக உட்காருதா சொல்லிட்டு பார்க்க வேண்டியது. வந்து கரெக்டாக உட்காரல. ஏன் உட்காரலன்னா நம்ம ஹேண்ட் பிரேக் கேபிள் மாட்டும் போது டிக்கு வந்து எக்ஸஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை வந்து லூஸ் பண்ண போகிறோம். இதுதான் வந்து ஹேண்ட் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்போ அதை தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ட்ரம்மை தூக்கி மாட்டோம்னா கரெக்டாக உட்காரும். பிரேக் ட்ரம்மை வந்து இப்போ உட்கார வச்சுட்டு வரோம். பார்த்தீங்களா, பிரேக் ட்ரம் கரெக்டாக உட்காந்துடுச்சு. உட்காந்ததுக்கப்புறம் ஏன் சுற்றி போகிறாருன்னா பிரேக் ஷூ வந்து ட்ரம்மோட சேர்ந்து வராதான்றதை வந்து சுற்றி போகிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க.